டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதியதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். விற்பனையில் ஸ்வராஜில் 735FE மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. FW மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் வந்து 2022 மாடலுங்க. வண்டி டோட்டலாக பார்த்தீங்கன்னா 198 மணி நேரம் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஓடி இருக்கு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எடுக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயரும் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். ரியர் டயரும் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 6 லட்சம் ரூபாய் வந்து ஃபைனலாக வந்து கேட்குறாங்க. 6 லட்சம் ரூபாய் வந்து விலை வந்து ஃபைனலாக வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து ஈரோடு மாவட்டத்தில் பவானி பக்கத்தில் பவானி டு மேட்டூர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டரில் அசோசியேஷன் பங்குக்கு பக்கத்தாலேயே தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜில் 735FE மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.